எல்லோருக்கும் வணக்கம். பொதுவாக மேட்ரிமோனியல் கேசஸில் வந்து ஒய்ஃப் வந்து எனக்கு இவ்வளோ அலுமினியம் வேணும், செட்டில்மெண்ட் வேணும், எனக்கு வந்து என் மதர்இன்லா போட்ட ஜுவல்ஸ் வேணும், ஹஸ்பண்ட் போட்ட ஜுவல்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி டிமாண்ட் பண்ணி தான் வந்து நம்ம பார்த்துருக்கோம். பட் சுப்ரீம் கோர்ட்டே சர்ப்ரைஸான ஒரு பர்டிகுலர் கேஸில் வந்து ஒய்ஃப் வந்து எனக்கு எந்த மெயின்டெனன்ஸும் வேண்டாம், எந்த கிளைமும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த ஒய்ஃபோட லாயர் வந்து ஜஸ்ட் ஒரே ஒரு கோல்டு ஜுவல்லரி மட்டும் பாக்கி இருக்குது அப்படின்னு சொல்லும்போது சுப்ரீம் கோர்ட்டில் வந்து என்ன ஜுவல்னு சொல்லுங்கள், நாங்கள் ரிட்டன் பண்ண சொல்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு வந்து இல்லை, நாங்கள் தான் வந்து ரிட்டன் பண்ண விருப்பப்படுறோம், மதர்இன்லா போட்ட பேங்கில் வந்து நாங்கள் ரிட்டன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சுப்ரீம் கோர்ட் சர்ப்ரைஸ் ஆகி இது ரொம்ப ரேர் செட்டில்மெண்ட்டு, பொதுவாக டிமாண்ட் பண்ணி தான் நாங்கள் பார்த்துருக்கோம், உங்கள் பர்டிகுலர் கேஸில் நீங்கள் எல்லாம் வந்து வாலண்டரியாக கொடுக்குறீங்க, அதனால் உங்களை அப்ரிஷியேட் பண்ணுறோன்னு சொல்லிட்டு அந்த ஆர்டர்லேயே அப்ரிஷியேட் பண்ணியிருந்தாங்க. ஒய்ஃபை வந்து வீடியோ கான்ஃபரன்சிங்லேயும் வர சொல்லி அப்ரிஷியேட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க மேரேஜை வந்து ஸ்பெஷல் பவர்ஸ் ஆர்டிகல் 142 கீழே டிசால்வ் பண்ணி மியூச்சுவல் கன்சென்ட்டில் ஆர்டரும் பண்ணியிருந்தாங்க. இந்த பர்டிகுலர் கேஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரி செட்டில்மெண்ட் வந்து ரேர்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் போடுங்க.